வணக்கம். இது நம்ம அம்மம்மா வீடு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சிக்கன் பிரியாணி. வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். Please do subscribe and click the notification bell for more yummy recipes from Mama Veedu. எண்ணெய் 2.5 ஸ்பூன், நெய் 3 ஸ்பூன், பட்டை 2, அன்னாசிப்பூ 1, அதிபத்திரி 1, கிராம்பு ஒரு 4-5, ஏலக்காய் ஒரு 3-4, பிரிஞ்சி இலை 1, கால் கிலோ வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம், ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பெருஞ்சீரகம் சேர்த்தரைச்ச விழுது, மூணு தக்காளி, மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 3/4 ஸ்பூன், ஜீரகப்பொடி 1/2 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கொத்தமல்லி ஒரு கையளவு, புதினாவும் ஒரு கையளவு, 4 மிளகாய், கொத்தமல்லி புதினா மிளகாய் சேர்த்தரைச்ச விழுது, அரை கப் தயிர், முக்கால் கிலோ சிக்கன், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாய்த்தூள் 3/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, இது கூட 1 ஸ்பூன் தயிர். ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து சிக்கனையும் மசாலாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை 2லிருந்து 3 நிமிஷம் வேக வைக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. ஜீரக சம்பா அரிசி 2.5 டம்ளர், கழுவுன அரிசி ஒரு 1/2 மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அரிசியை சிக்கன் கூட சேர்த்துடலாம். அரிசியையும் சிக்கன் மசாலா சேர்ந்த கிரேவியையும் நல்லா அடி வரைக்கும் விட்டு நல்லா கிண்டிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அரிசி ஊற வச்சுருந்த தண்ணி 1 டம்ளர், 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணிங்கிற விதத்தில் சேர்த்துக்கணும்.
ஏற்கனவே சிக்கன் வேக வைக்கிறதுக்கு 1 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோம். அது போக மீதி 3 டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. கொஞ்சம் தண்ணி எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பளவு கரெக்டாக இருக்கான்னு. தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. உப்பு 1 கல் ஜாஸ்தியாக இருக்கணும், அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது அதோட அளவு கரெக்டாக இருக்கும். அரை எலுமிச்சை பழத்தை புளிஞ்சிக்கலாம், இது சாதம் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்காக. குக்கரை மூடி 3 விசில். ஆவி போனதும் குக்கரை திறந்து நம்ம பிரியாணி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஜீரக சம்பா அரிசியில் செஞ்ச பிரியாணியோட வாசம் ரொம்ப நல்லா இருக்குது. சாதமும் ஒட்டாமல் உதிரி உதிரியாக நல்லா வந்திருக்கு. சுவையான நம்மளோட சிக்கன் பிரியாணி இப்போ ரெடி. சாதமும் குழையாமல் நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்குது. இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி சூடாக பரிமாறுங்க. உங்களுக்கு இந்த ஜீரக சம்பா சிக்கன் பிரியாணி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மம்மா வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.